வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் போர்டை பற்றி தான். இந்த போர்டு வந்து டெட்டாக இருக்குது, எதுவுமே ஆன் ஆகலை அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டு வந்திருக்கு. நானும் இதை செக் பண்ணி பார்த்தேன். இப்போ கனெக்ட் பண்ணி செக் பண்ணி சப்ளை கொடுத்து பார்த்தேன், ஆனால் எதுவுமே ஆன் ஆகலை. அதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி போர்டை தனியாக எடுத்துட்டேன். அதுலேருந்து போர்டை செப்பரேட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நான் பவர் கொடுத்து பார்க்குறேன். பாருங்கள், பவர் கொடுத்து பார்த்தேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பார்க் ஆகுது. இந்த வரைக்கும் வோல்டேஜ் வந்து வருது. இந்த ரெசிஸ்டன்ஸ் வழியாக தான் வந்து இந்த ஃபில்டருக்கு, கரண்ட் ஃபில்டருக்கு போயிட்டு கரண்ட் ஃபில்டர்லேருந்து தான் நமக்கு வந்து எஸ்எம்பிஎஸ்க்கு வந்து பவர் சப்ளை போகும். எஸ்எம்பிஎஸ் க்ளோஸ் ஆனால் தான் நமக்கு வந்து ஏசி வோல்டேஜ் டிசி வோல்ட்டாக கன்வெர்ட் ஆகி ஆன் ஆகிறதுக்கு நமக்கு மைக்ரோ கண்ட்ரோல் ஒர்க் ஆகும். இப்போ அதுக்கு வந்து சப்ளைவே போகல. அது ஏன் போகல என்னென்னு செக் பண்ணலாம் வாங்க. எப்படி செக் பண்ணுறதுன்னு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். பாருங்கள், இதுதான் ஃபேஸ் நியூட்ரலு. இதில் ஒரு லைன் பார்த்திங்கன்னா டேரெக்டாக போய் கரண்ட் ஃபில்டருக்கு போயிட்டு டேரெக்டாக எஸ்எம்பிஎஸ் போயிடுது. இன்னொரு லைன் பார்த்திங்கன்னா ஒன்று ரிலேக்கு போயிடுது. அந்த ரிலேக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு இது பண்ணி லூப் பண்ணி நேராக அந்த ரெசிஸ்டன்ஸ் ஒன்று போட்டிருக்காங்கல்ல, பவர் ரெசிஸ்டன்ஸ், அந்த பவர் ரெசிஸ்டன்ஸுக்கு போகுது. அதுலேருந்து தான் வந்து அவுட்புட் ஆகி நமக்கு ஃபில்டருக்கு போகுது. ஃபில்டருக்கு போய் எஸ்எம்பிஎஸ் போகுது. ஆக்சுவலாக இதில் வந்து அந்த எஸ்எம்பிஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா டிசி வோல்டேஜாக ஏசி வோல்டேஜ் டிசி வோல்ட்டாக கன்வெர்ட் ஆகி 330 வோல்ட் 310 வோல்ட், அதாவது 300 வோல்ட் வந்து இந்த கெப்பாசிட்டரில் வரணும். அது வருதா என்னென்னு இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க, எது வரைக்கும் வோல்டேஜ் வருதுன்னு. ஏசி வோல்டேஜ் இன்புட் ஆகுது. பாருங்கள், இது டிசி லைன் வோல்டேஜ். இப்போ டிசி வோல்டேஜ் வருதா என்னென்னு செக் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், டிசியில் வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள், டிசியில் வெறும் 3.7 வோல்ட்டு தான் வருது. டிசி வோல்டேஜ் வரல. அதனால தான் எஸ்எம்பிஎஸ் ஆன் ஆகலை. இப்போ ஏன் வரல, எது வரைக்கும் வருதுன்னு செக் பண்ணோம்னா பாருங்கள், இந்த இப்போ இங்கெல்லாம் வருது, அந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் வருது. ரெசிஸ்டன்ஸ்லேருந்து அவுட்புட் ஆகலை. ஆக்சுவலாக அந்த ரெசிஸ்டன்ஸில் தான் ப்ராப்ளம் இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து அவுட்புட் அந்த அதுலேருந்து அவுட் ஆகலை. அவுட் ஆனால் தான் லைன் ஃபில்டர் வழியாக நமக்கு உள்ளே வந்து எஸ்எம்பிஎஸ்கே பவர் சப்ளை போகும். அதுக்கப்புறம் தான் நம்ம எஸ்எம்பிஎஸ் செக் பண்ண முடியும். நான் இப்போ இது ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், செக் பண்ணி காட்டுறோம். பாருங்கள், இந்த இடம் ஸ்பார்க் ஆகுதுன்னு சொன்னோன்னே இந்த இடத்துல வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல தண்ணி பட்டிருக்கும் போல், தண்ணி பட்டு அந்த லைன் வந்து கட் ஆகிருக்கு. உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இப்போ ஆஃப் பண்ணிடலாம். போர்டு ஆஃப் பண்ணிட்டேன், பவர் ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையும் கழட்டிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த ரெசிஸ்டன்ஸை எடுத்து பார்த்தா தான் தெரியுது, அது ரெசிஸ்டன்ஸ் வந்து கட் ஆகி ஒட்டிகிட்ருக்கு. அந்த இடம் ரெஸ்ட் ஆகி எப்படி இதாக இருக்குது பாருங்கள், க்ரீன் கலரில் தண்ணி எல்லாம் பட்டு இதாகி கட் ஆகிட்டுருக்கு. அதனால தான் சப்ளை வந்து நமக்கு எஸ்எம்பிஎஸ்க்கு சப்ளை இன்னே ஆகலை. அதனால் எதுவுமே ஆன் ஆகாமல் இருந்திருக்கு. அடிக்கடி ஸ்பார்க் ஆகிட்டு இருந்திருக்கு அந்த இடத்துல. அந்த இடம் பார்த்தீங்கன்னா லைட்டாக உருகிட்டு இருந்தது. இப்போ ஃபுல்லாக அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாம் வாங்க. டிஸ்பிளேவை செப்பரேட் பண்ணிட்டேன். பாருங்கள், அந்த இடம் தான் அது. இந்த இடத்துல தான் கட் ஆகிருந்தது. பாருங்கள், அந்த லைன் தான், அந்த கட் ஆகிருக்கு பாருங்கள், அந்த லைன் தான். இந்த வாஷிங் மிஷின் போர்டை பொறுத்த வரைக்கும் தண்ணி மாய்ச்சர் வந்து ஆகும். கரெக்டாக மாய்ச்சர் ஆகும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது சின்ன ப்ராப்ளம் தான், ஈஸியாக இது ரெடி பண்ணக்கூடிய ப்ராப்ளம் தான். இது இந்த மாதிரி இருந்தது. பாருங்கள், இப்போ நான் அதை சால்ட்ரிங் பண்ணிட்டேன். மேலேயே வச்சு சால்ட்ரிங் பண்ணிட்டேன். 3 வாட் 20 ஓம் ரெசிஸ்டன்ஸ் அது. இப்போ சால்ட்ரிங் பண்ணிட்டேன். வாங்க, சப்ளை வருதா, என்ன ஒர்க் ஆகுதா என்னன்னு செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. எஸ்எம்பிஎஸ்க்கு இன்புட் வோல்ட்டு அவுட்புட் வோல்ட்டு செக் பண்ணோம்னா போதும். எஸ்எம்பிஎஸ் ஆன் ஆகிடுச்சினாலே மைக்ரோ கண்ட்ரோலர் ஆன் ஆகிடும். ஏசி வோல்டேஜ் இன்புட் வருது. லைன் ஃபில்டர் வரைக்கும் வருதான்னு செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், லைன் ஃபில்டருக்கும் வருது. லைன் ஃபில்டர்லேருந்து அவுட் ஆகுது. அதுக்கப்புறம் டிசி வோல்டேஜில் செக் பண்ணி காட்டுறோம் பாருங்கள்.
இந்த கெப்பாசிட்டரில் பாருங்கள் 310 வோல்ட் வருது, 318 வோல்ட் வருது. எஸ்எம்பிஎஸ் ஒர்க் ஆகுது. எஸ்எம்பிஎஸ்க்கு சப்ளை போகுது. எஸ்எம்பிஎஸ் ஒர்க் ஆகுதா என்னென்னு அவுட்புட் வோல்டேஜ் செக் பண்ணால் தெரியும். இந்த கெப்பாசிட்டரில் வோல்டேஜ் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எஸ்எம்பிஎஸ் நல்லா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும், அவுட்புட் வருதா இல்லையான்னு. பாருங்கள் இதில் செக் பண்ணுற பாருங்கள், இது 5 வோல்ட்டு, இது 5 வோல்ட் வருது. அப்போ மைக்ரோ கண்ட்ரோலர் ஒர்க் ஆகணும். வாங்க இப்போ டிஸ்பிளே போர்டை கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு இது தெரிஞ்சிடும். டிஸ்பிளே போர்டுக்கு இப்போ கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் டிஸ்பிளே போர்டை கனெக்ட் பண்ணிட்டேன். பவர் சப்ளை கொடுத்துட்டு டைரெக்டாக ஆன் பண்ணுறேன், சீரியஸில் இல்லாமல். ஏன்னா எஸ்எம்பிஎஸ் ஒர்க் ஆகுது. இங்கே பாருங்கள் ஆன் ஆகிடுச்சு, போர்டு ஒர்க் ஆகுது. ஸ்டார்ட் கொடுத்தா E2 எரர் வருது. ஏன்னா ப்ரெஷர் சென்சாரு ஒயரிங் கிட்டு எதுவுமே என்கிட்ட இல்லை இதுக்கானது. அவங்கள்ட்ட கேட்டேன், அவங்க இது ஆன் ஆனால் போதும், அதுக்கப்புறம் நான் போட்டு செக் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால் அப்படியே போர்டு கொடுத்துட்டேன். பாருங்கள் மற்றபடி எல்லாமே ப்ரோக்ராம் எல்லாமே ஒர்க் ஆகுது. வாட்டர் ஃப்ளோ, மினிட்ஸு எல்லாமே ஒர்க் ஆகுது. எல்லா பட்டனுமே ஒர்க் ஆகுது. நல்லா ஃபுல்லாக எல்லாமே செக் பண்ணிட்டேன். ஆன் ஆஃப் ஆகுது. ஆன் பண்ணால் மட்டும் E2 எரரு. ஏன்னா சென்சார் கனெக்ட் பண்ணல, வாட்டர் லெவல் சென்சாரு. ஆக்சுவலாக எஸ்எம்பிஎஸ்க்கு சப்ளை போகாதனால தான் சுத்தமாக வந்து உங்களுக்கு போர்டு ஆன் ஆகாமல் டெட்டாக இருந்திருக்கு. இப்போ சப்ளை போய் ஒர்க் ஆக ஆரம்பிச்சோன்னே இப்போ நல்லா ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி நண்பர்களே. மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.